everyone, welcome back. இந்த வீடியோல doorbell wireless doorbell review தான் பார்க்க போறோம். நான் wireless doorbell னு Amazonல சர்ச் பண்ண வரைக்கும் Lokza best னு வந்துச்சு. அதனால Lokza நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இது வந்து நான் Amazonல வாங்குன. description boxல லிங்க் தரேன், மறக்காம போய் பாருங்க. ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாக்ஸ்க்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ரிசீவர், டிரான்ஸ்மிட்டர் ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட்டர் நம்ம வெளியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூஸ் வச்சு கூட நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு டபுள் சைடட் அதர்சிவ் டேப் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம் வெளியே. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வெளியே ஃபிக்ஸ் பண்ணுவோம். அதில் அந்த ரெண்டு மார்க் தெரியுதுல்ல, அதில் வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பேட்டரி இந்த மாதிரி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் பட்டன், அப்புறம் இது வால்யூம் மைனஸ், வால்யூம் ப்ளஸ். இதை வந்து நம்ம ப்ளக் பாயிண்டில் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் வாங்கினதுக்கு மெயின் ரீசனே கலர் வந்து அட்ராக்டிவாக இருந்துச்சு. இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம்னா ப்ளூ கலரில் நியான் லைட் மாதிரி எரியும் நடுவில். இதோட பார்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. இது பார்க்கவும் அட்ராக்டிவாக இருந்துச்சு. நான் சுவிட்ச் ஆன் பண்ணிடுறேன். இந்த மாதிரி ரிங் ஆகும். இப்போ நான் உங்களுக்கு அதில் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுலேயும் ஒரு ப்ளூ கலர் நியான் லைட் எரியுது. பார்த்தீங்கன்னா சைடில் எரியுது, நல்லா பிளிங்க் ஆகுது. இதில் வந்து 32 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சாங்ஸ் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டிஃப்ரெண்ட் சாங் வரும். அந்த சாங்க்கு மறுபடியும் போனோன்னா கீழே ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வீட்டுக்கு வெளியே ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த Lokza வயர்லெஸ் டோர்பெல் மாதிரி நான் நிறைய ரிவ்யூஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதையும் கூட நீங்கள் போய் பார்க்கலாம். பாய் பாய், டேக் கேர்.